அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, சனா ஷாப்பிங் நான் உங்கள் பாசில் கேஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேஃபாக இருங்க. வெயில் பயங்கரமாக போலக்குது. உங்களுக்கு ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா மே மாதம் வெயில் அடிக்குது. ஸோ மே மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த டைமில் நீங்கள் பொறுத்தவரைக்கும் 11 மணிக்கு வெளியே வராதிங்க தயவு செஞ்சு. அது இல்லாமல் நோம்பு டைம் இப்போ முடிய நோம்பு டைம்லேயும் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ வெயில் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் கொரோனா ஸ்பீட் ஆகிட்டு சொல்கிறாங்க. ஸோ எல்லாமே சேஃப் முக்கியம். நீங்கள் சேஃப் நல்லா இருந்தால் தான், நீங்கள் சேஃபாக இருந்தால் தான் நம்ம சேஃபாக இருக்க முடியும். நம்ம சேஃபாக இருந்தால் வீட்டு மக்கள் எல்லாம் சேஃபாக இருக்க முடியும். நம்ம சேஃபாக இருந்தால் தான் நானும் சேஃபாக இருக்க முடியும். ஸோ சேஃப் நீங்கள் சேஃபாக இருங்க. ஸோ எல்லாம் சுத்தபத்தமாக இருங்க. ஓகேங்களா? இப்போ காய்ஸ் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரீமியம் குவாலிட்டி ஒரு வாட்ச் வந்துருக்கு. என்ன வாட்சா? லோகோ வாட்ச் தான் வந்திருக்கு. லோகோ வாட்ச் அருமையான வாட்ச், ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்குது வாட்ச். இது நாங்கள் பார்த்தோம், அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ஸோ அந்த வாட்சோட அன்பாக்சிங் தான் இப்போ நான் பார்க்க போகிறோம். நம்ம அந்த வாட்ச் அன்பாக்சிங் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இதுக்கு நீங்கள் யார் சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பில் ஆக்கினா தட்டி விடுங்க. அப்போ நான் போடுற சூப்பரான வீடியோ, அழகான வீடியோலாம் உங்களுக்கு அப்படியே வந்துட்டே இருக்கும். ஒரு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் பற்றி சின்ன சின்ன ஸ்பீக்கர்லாம் இறக்கி கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கோம். ஜூக்கு வீடியோ இது பார்த்தே கம்பெனி இது ஜஸ்ட் ஆன்லைனில் போகிற ப்ரைஸ் நீங்கள் பார்க்கலாம். நம்ம கடையில் போகிறதுக்கு 1799 போயிட்டு இருக்கு இப்போ. ஸோ இது நல்லா இருக்கும், அருமையான குவாலிட்டி இது. ஸோ இது அன்பாக்சிங் நான் அடுத்து போடுவோம். இப்போ ஜஸ்ட் நான் ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம அந்த வாட்சோட அன்பாக்சிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வாட்சோட இதான் அந்த பாக்ஸு. இப்போ பாருங்கள், வாட்ச் மாடல் பார்த்தீங்கன்னா சைனா தான் எழுதிருக்கு. வாட்ச் மாடல் பார்த்தீங்கன்னா K98. K98 பொறுத்துக்கு என்னன்னா K17 நீங்கள் பார்த்துருப்பீங்க, K16 பார்த்துருப்பீங்க, K17 பார்த்துருப்பீங்க. K16 K17 அட்வான்ஸ் ஃபீச்சர் இந்த வாட்ச் வந்துருக்கு. ஸோ இந்த வாட்ச் அட்வான்ஸ் ஃபீச்சர் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க போகலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதான் புதுசாக சீல் பாக்ஸ் வந்துருக்கு. ஸோ இந்த பாக்ஸில் பார்த்து மேலே ஒரு கோணி பேர் இருக்கும். அந்த கோணி கட் பண்ணிட்டோம். ஸோ இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பேஸ் வந்துருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா பாக்ஸே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம பாருங்கள். ஸோ இந்த வாட்சஸ்லாம் பொறுத்த வரைக்கும் ஸோ K16 K17 மாடலோட அப்படியே பாக்ஸ் தான் உங்களுக்கு. டபுள் பாக்ஸ் மாதிரி வரும் உங்களுக்கு. இது ஸோ சூப்பராக வந்து பாக்ஸே உங்களுக்கு ஃப்ரீ பக்காவாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, என்னென்ன இது உள்ளே இருக்குது, ஸோ மற்றதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு நான் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பேன். ஸோ மற்ற வாட்சுக்கு இது வாட்சுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, K16 வாங்கியிருப்பேன், K17 வாங்கியிருப்பீங்க. ஸோ அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் வரும், ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது, ஸோ உள்ளே பார்க்கலாம். ஸோ உள்ளே பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம அடுத்த கண்டினியூ போகலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் அன்பாக்சிங் போகலாம். அடிக்கடி பவர் பேங்க் தேடிட்டு இருக்காங்க. பவர் பேங்க் நான் பக்கத்தே வச்சுட்டேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஒரு அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸில் பொறுத்த வரைக்கும் மேலே R41880742 போட்டிருக்கு. இது ஒரு கோட் நம்பர் இது. ஸோ பாக்ஸ் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பை பேட்ரி டைப் எல்இ ப்ரோட்டில் பேட்ரி வரும். ஸ்க்ரீன் கார்டு பார்த்தீங்கன்னா 1.7 TTFD வரும் உங்களுக்கு. டச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டச்சு வந்துடும். ப்ளூடூத் பொறுத்த வரைக்கும் 4.0 அது ஃபுல். லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா மல்டி லாங்குவேஜ் இருக்குது. ஃபுல்லாக லாங்குவேஜ் உங்களுக்கு வந்துடும். இதில் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு iOS ரெண்டுமே உங்களுக்கு கன் பண்ணிக்கலாம். iOS ஆண்ட்ராய்டு ரெண்டுமே இருக்குது. இது என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சார்ஜிங் ஃபார் 2 hours. சார்ஜிங் ஃபார் 2 hours என்னென்னா, நீங்கள் ஸ்டார்டிங் நீங்கள் வந்து வாட்ச் வாங்கினா அப்போ வாங்கிட்டு உடனே 2% சார்ஜ் போடணும். சார்ஜ் போட்டு இப்போ சொல்கிறேன், நிறைய பேர் வாங்கிட்டு போய்ட்டு 20 வாட்ஸ் 30 வாட்ஸ் 40 வாட் போடுறாங்க. அப்பெல்லாம் போட்டுனா உங்களுக்கு வந்து வாட்ச் இது ஏன்னா இதெல்லாம் மினிமம் உங்களுக்கு லோ பேட்டரி உள்ள பேட்டரி கெப்பாசிட்டி தான் போட்டுருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வாட்ச் இப்போ உங்களுக்கு போட்டதாக இருந்தால் நீங்கள் வந்து மினிமம் 4 வாட்ஸ் 5 வாட்ஸ் 3 வாட்ஸ் 2 வாட்ஸ் எல்லாம் பவர் பேங்க் இதெல்லாம் போட்டு உங்களுக்கு சேஃபாக வரும் உங்களுக்கு. உங்களுக்கு நல்ல லைஃப் நல்லா வரும் உங்களுக்கு. சரியா? ஃபஸ்ட்டே அதை சொல்லிட்டு அது உங்களுக்கு. ஓகே பாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம போகலாம். பாக்ஸ் பிரிக்கலாம். இப்போ பாக்ஸை பிரித்தா அழகான பாக்ஸ் வரும் உங்களுக்கு. உள்ள டபுள் பாக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறது தான். அதுக்கு நடுவில் எதுவும் கொடுத்துருக்கான். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சைனாவில் இருக்குது. உங்கள் சைனா படிக்கிறதுனா சைனா படிக்கலாம், இல்லைனா உங்களுக்கு இங்கிலீஷில் படிக்கிறதா இங்கிலீஷில் படிக்கலாம். ஸோ நீங்கள் படிக்க வேணாம் கஷ்டமாக இருக்குது சொன்னால் நம்ம சேனல் பாருங்கள். இதில் உள்ள எப்படி சொல்லியிருக்கணும் அதை அப்படியே சொல்லி தந்திருப்பேன். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜஸ் பொறுத்த வரைக்கும் நல்லா ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு. ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் நீங்கள் போட்டு ஜஸ்ட் ஒரு கிளிக்கு தான். ஸோ பார்த்தீங்கன்னா இது ஒரு பார்ப்போம். நீங்கள் போட்டோடனே ஒரு லைட் எரியும் உங்களுக்கு. இது போட்டால் லைட்டு உங்களுக்கு எரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ கவர் பிடிக்கலாம். கவர் பிடிச்சாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாருங்கள், இதுக்கு மற்ற இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ வாட்சஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக அலுமினியம் கோட்டி இருக்கும். மேட் ஃபினிஷிங் டபுள் பட்டன் உங்களுக்கு கிளிக்காக உங்களுக்கு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொடுத்துருக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா சார்ஜ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேலே அவ்வளோதான் கிளிக் பண்ணால் போதும் உங்களுக்கு. கிளிக் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா சார்ஜ் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சார்ஜ் ஏறும்போது உங்களுக்கு வந்து சார்ஜ் சிம்பிள் உங்களுக்கு காட்டும் உங்களுக்கு. ஸோ சார்ஜ் இது மாதிரி காட்டும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது K17 வேறு மாதிரி காட்டும். இது டிஃப்ரெண்ட்டாக காட்டும். இது ஸோ இதுவும் நல்ல குவாலிட்டி தான். K17 சூப்பர் குவாலிட்டி. K17 அப்டேட் போட்டிருப்போம் நம்ம வீடியோ, அதுவும் போட்டிருப்போம். ஸோ அதுவும் ப்ரீமியம் குவாலிட்டி தான். ஸோ அதோட ஓஎஸ் அட்வான்ஸாக இருக்குது.
ஸோ இது உங்கள் மாடல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சொல்லிப்பேன் K98 மாடல் இது அட்வான்ஸ் ஃபீச்சர் இருக்குது. ஸோ சார்ஜ் ஏறுது. ஸோ இது சார்ஜ் ஏறிட்டு முன்னாடி அதுக்கடுத்து உள்ளே போய் என்னென்ன பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணலாம். ஆன் பண்ணோன்னே என்ன வரும் லோகோ வரும் உங்களுக்கு. இது K17க்கு இது டிஃப்ரெண்ட்னா இது கொஞ்சம் சின்னதாக வரும், K17 கொஞ்சம் பெருசாக வரும். ஸோ பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் வரும் உங்களுக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10 12 13 14 15 16. ஸோ பார்த்துட்டே இருக்குது. ஸோ எத்தனை வந்திருக்குன்னா இதோட 27 வந்திருக்கு. ஸோ 27 வால்பேப்பர் வந்திருக்கு உங்களுக்கு இது. ஸோ வால்பேப்பர் பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு கணக்கே இல்லை. வால்பேப்பர் உங்களுக்கு இதில் ஒன்று வால்பேப்பர் வச்சுக்கலாம். ஸோ உங்கள் வால்பேப்பர் கூட இதில் வச்சுக்கலாம் உங்களுக்கு. உங்கள் வால்பேப்பர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே மெனு உங்களுக்கு இருக்குது. டிஸ்பிளே மெனு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நான் சொன்னேன்ல அந்த லாகு உங்களுக்கு என்னென்னு தெரியாமல் இருக்குது. லாகே இருக்காது உங்களுக்கு பாருங்கள், லாகே இருக்காது உங்களுக்கு, அவ்வளோ பக்காவாக இருக்கும். ஸோ இது டபுள் டேப் இது பாருங்கள், இது டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டைலிஷ் மாறும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன நாப்பு உங்களுக்கு விரும்ப சொல்லி இந்த மாதிரி ஸ்டைல் அழகாக மாறும் உங்களுக்கு இது. ஸோ பாருங்கள், ஸோ அழகான ஸ்டைலிஷ் மாறும் உங்களுக்கு. ஸோ இந்த இப்படி பண்ணி டபுள் டேப் பண்ணேன்னா பாருங்கள், இப்படி டபுள் பண்ணி இந்த மாதிரி ஸ்டைல் மாறும் உங்களுக்கு. ஸோ இன்னும் டபுள் டேப் பண்ணிங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஸ்டைலிஷ் மாறும். ஸோ டிஸ்பிளே பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஸ்டைலிஷ் பொறுத்து நிறைய உங்களுக்கு அளவே இல்லை, பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் டபுள் டேப் பண்ணிங்கன்னா இந்த நார்மல் நிலைக்கு வந்துடும் உங்களுக்கு இது. ஸோ அந்த மாதிரி குவாலிட்டியில் வரவங்களுக்கு டபுள் டேப் பண்ணுவோம். ஸோ டபுள் டேப் பண்ணி இப்போ நம்ம உள்ளே என்னென்ன இருக்குது பார்ப்போமா. இது உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோட் இருக்குது. ஸோ ஸ்போர்ட்ஸ் மோட் பொறுத்த வரைக்கும் வாக்கிங்கு, ரன்னிங்கு, ரைடிங்கு, ஹைக்கிங்கு, ஃபுட்பாலு, பாஸ்கெட் பாலு, பேட்மிண்டன் இதெல்லாம் உங்களுக்கு அந்த இதில் வந்துடும் உங்களுக்கு. அந்த ஸ்போர்ட்ஸ் மோடில் வந்துடும். SMS நோட்டிஃபிகேஷன் வரும், வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு, ட்விட்டர் நோட்டிஃபிகேஷன் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீடியா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணால் மட்டும் தான் வரும். ஃபோனில் எப்படி கனெக்ட் பண்ணுறது நான் அடுத்த செக்மெண்ட் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ லாங்குவேஜ் மாற்றிக்க. லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் இதை பார்த்தீங்கன்னா நான் பஸ்ஸே சொல்லிப்பேன் நிறைய லாங்குவேஜ் இருக்குன்னு. ஸோ நீங்கள் லாங்குவேஜ் போய் இங்கிலீஷில் இருக்குது. ஸோ ஆட்டோ சிங்க்கு மாற்றிக்கலாம் உங்களுக்கு இது. ஸோ செட்டிங் பொறுத்த வரைக்கும் செட்டிங்கில் உங்களுக்கு என்னென்ன இருக்கும் எல்லாத்தையும் தெரியும் உங்களுக்கு. செட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ப்ளூடூத், கிளாக்கு, சவுண்டு, வால்யூம், டிஸ்பிளே, யூனிட், இன்டர்நேஷனல் ஆப் எல்லாமே உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு இது வந்துடும். செட்டிங் பொறுத்த வரைக்கும் அது ப்ளூடூத் மியூசிக் இருக்குது. ஸோ ப்ளூடூத் மியூசிக் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணிங்கன்னா ஃபோனில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்ட அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ஃபோனில் இருந்து நீங்கள் பாட்டோ இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கேட்டிங்கன்னா இதில் லைவாக கேட்கும் உங்களுக்கு இது. ஸோ ஃபோனில் பொறுத்த வரைக்கும் இது உங்களுக்கு ப்ளூடூத் மியூசிக் இருக்குது உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோன் ப்ளூடூத் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைல் மேனேஜர் இருக்குது. ஃபைல் மேனேஜர் பொறுத்த வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு என்ன எத்தனை கேட்கான் 560 தான் கொடுத்துருக்கேன். ஃபைல் மேனேஜர் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மேப்பை கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அபோட்டில் நீங்கள் போனீங்கன்னா அபோட்டில் பொறுத்த வரைக்கும் நேம் சீரியஸ் 7 வெர்ஷன் போட்டு மாடல் A2376 போட்டு IMI கொடுத்துருக்கான். மற்ற வாட்சுக்கு இதுக்கும் மற்ற ஸ்மார்ட் வாட்சில் போய் மேக்ஸிமம் IMI கொடுக்க மாட்டேங்க. IMI கொடுத்துருக்காங்க இதில் உங்களுக்கு. ஸோ IMI கொடுத்துருக்காங்க. சீரியல் நம்பரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இதில் உங்களுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ அபோட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப் டவுன்லோட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா WWFit இந்த ஆப் டவுன்லோட் பண்ணோம். இந்த ஆப் நீங்கள் டவுன்லோட் பண்ண அப்புறம் தான் உங்களுக்கு நீங்கள் ஃபோனில் பேசுகிறதுலேருந்து நீங்கள் உங்கள் ஃபோனில் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மாடலில் உங்கள் டெய்லி எவ்வளோ நடக்குது, எவ்வளோ ஜாக்கிங் வாக்கின்னு உங்கள் ஃபோனில் நீங்கள் பார்க்கலாம் உங்களுக்கு. ஸோ அது உங்களுக்கு எப்படி ஃபோனில் சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இப்போ போட்டாச்சு உங்களுக்கு ஆப் டவுனில். அதுக்கடுத்து பவர் சேவிங் இருக்குது உங்களுக்கு. பவர் சேவிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பவர் சேவிங் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு பவர் சேவிங்னா உங்களுக்கு சார்ஜர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது அதிகமாக இருக்குது. ஃபோனில் இருக்க மாதிரி தான். ஃபோனில் சேர்ந்த பவர் சேவிங் அது மாதிரி இதில் பவர் சேவிங் பண்ணிக்கலாம். ஸோ ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நீங்கள் எவ்வளோ ஃபோன் பேசுறீங்கலாம் காட்டும் உங்களுக்கு. அதெல்லாம் காட்டும் உங்களுக்கு. ஹிஸ்டரி இருக்குது. ஆகவே கேம் இருக்குது. கேம் பொறுத்தவரைக்கும் ஒரு 4 கேம் கொடுத்துருக்காங்க. போர் வாரம் காட்டிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது கோ கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கேம் ஒரு ஃபன்னான கேம் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கேம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த ஒரு கேம் இருக்குது. ரெண்டாவது கேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளே பேட், ஆங்கிரி பேட் மாதிரி. இது ஒரு பேட் நினைக்கிறேன். ஸோ இது குட்டியாக இருக்குது. ஆங்கிரி பேட் மாதிரி தான். ஸோ ஆங்கிரி பேட் எப்படி தூக்கிடும் அதே மாதிரி தூக்க முடியும் ஆங்கிரி பேட். அந்த மாதிரி கேம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இது ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. மூணாவது பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் ரேசிங்னா நம்ம பைக் ரேஸ் மாதிரி இது ஒரு ரேஸ் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு இல்லை மற்ற கேமுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா இது டிஸ்பிளே கொஞ்சம் பெருசாக கொடுத்துருக்காங்க இதில். ஸோ அந்த கேம் ஒன்று வருது உங்களுக்கு. நாளாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக் ஹீரோவா நம்மளே ஒரு ஹீரோ இது ஸ்ட்ரைக் ஹீரோன்னு கொடுத்தோம். என்ன கருப்பாக ஒருத்தர் இருக்கான். ஸோ உள்ளே போய் தெரியுது பசங்க தான் கேம் ஆட தெரியும், நம்மளுக்கு ஆட தெரியாது உங்களுக்கு. ஸோ 4 கேம் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இது. ஸோ கேம் பொறுத்து அவ்வளோ இது ஃபுல்லாக வேணாம் கேம் கொடுத்துருக்கான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன விட்டு நம்ம இதில் ப்ளூடூத் ஸ்பீக் செட்டிங்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப், ஸ்போர்ட்ஸ் வருதா. ஸோ நம்ம என்னென்ன விட்டு இல்லை தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அது பார்த்தீங்கன்னா பீடாமீட்டர் என்னென்னா நீங்கள் எவ்வளோ நடக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு காட்டும் உங்களுக்கு இது.
எவ்வளோ நாளைக்கு காட்டும் உங்களுக்கு, பீடாமீட்டர் காட்டும் உங்களுக்கு. அது மோஷன் இருக்குது, மோஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் கையில் நீங்கள் கட்டிட்டு நான் வாட்சை கட்டி காட்டு தரேன் உங்களுக்கு. கையில் கட்டிட்டு நீங்கள் கீழே வச்சு மேலே இங்கே பண்ணால் ஆன் ஆஃப் ஆகும், அந்த மாதிரி மோஷன் பேப்பர் வரும். பிரைட்னஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே கூட்டிக்கலாம், டிஸ்பிளே குறைச்சிக்கலாம். ஸோ இது மாதிரி பிரைட்னஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் பிரைட்னஸ் இருக்குது உங்களுக்கு. ஃபேஸ்புக்கு இது வரும் உங்களுக்கு. ஸ்டாப் வாட்ச் இருக்குது உங்களுக்கு. ஸோ நீங்கள் வரத்துல நீங்கள் கிளம்பிட்டு அங்கேருந்து எவ்வளோ நேரம் நீங்கள் டைமுக்கு நீங்கள் பண்ணணுமோ அது ஸ்டாப் வாட்ச் உங்களுக்கு இருக்குது. கிளாக் இருக்குது. சிரி சிரி உங்களுக்கு சிரி கண்ட்ரோல் போது நிறைய பேர் கேட்பாங்கன்னா சிரி இருக்கான்னு கேட்பாங்க. கால் அப்ஜி, கால் சமுல், அது மாதிரி நீங்கள் சிரின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். சிரி கண்ட்ரோல் உங்களுக்கு இருக்குது. செட்டனரினா உங்களுக்கு ரொம்ப நேரம் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க ரிமைண்ட் மாதிரி உங்களுக்கு காட்டுது. நீங்களும் உங்கள் என்ன ரிமைண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம். ரிமைண்ட் பொறுத்த வரைக்கும் டீஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ரிமைண்ட் பொறுத்து நீங்கள் வந்து ஃபோனில் பண்ணுறோம்ல இது மாதிரி ரிமைண்ட் பண்ணுறது இப்போ ½ hour காட்டணும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா அது மாதிரி ரிமைண்ட் காட்டிக்கலாம் உங்களுக்கு. அந்த மாதிரி ரிமைண்ட் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. ஸோ ரிமைண்ட் இருக்குது உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் மெனு பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டைல் நான் காமிச்சேன் 9 அப்போ அந்த மாதிரி மெயின் மெனு காட்டுது. மெயின் மெனு இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபோன் புக் இருக்குது, டயலர் இருக்குது. ஸோ டயல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கால் நீங்கள் வந்து பேசணுன்னா கண்டிப்பாக ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணால் மட்டும் தான் பேச முடியும். ப்ளூடூத் இருக்குது. ஸோ ஃபைன் டிவைஸ் பொறுத்த உங்களுக்கு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபைன் டிவைஸ் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் வாட்ச் கையில் கட்டிட்டீங்க, ஃபோனை நீங்கள் எங்கே வச்சுட்டீங்க, ஃபோன் உங்களுக்கு வேணும், ஃபோன் எங்கடான்னு தெரியலன்னா ஃபைன் டிவைஸில் போய் ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஃபோனில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அலாரம் அடிக்கும். ஸோ இது வந்து ஃபைன் டிவைஸ் வரும் உங்களுக்கு இது. ஸோ இது ஒரு ஆப் சூப்பராக இருக்குது. தீம் பொறுத்த வரைக்கும் ஸோ டிஸ்பிளே தீம் 3 மாடல் இருக்குது. தீம் மாற்றிக்கலாம். அழகாக இப்படிலாம் காட்டு தீம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ரெஷரு, ஆக்சிஜனு, பல்ஸு இதெல்லாம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்கிறது தான் உங்களுக்கு. அது எப்படி வருவாங்கன்னா ப்ரெஷர் நீங்கள் செக் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் நீங்கள் செக் பண்ணால் உங்களுக்கு அக்யூரேட்டாக காட்டாது. ஓரளவு நீங்கள் குத்து மதிப்பாக அவங்க கணிப்புக்கு தெரிஞ்சிக்கலாம். அது அந்த மாதிரி அளவு தான் காட்ட முடியும் தவிர அக்யூரேட்டாக வேணும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் காட்ட மட்டும் தான் அக்யூரேட்டாக காட்டும் உங்களுக்கு. ஸோ அது ஒன்று இருக்குது உங்களுக்கு. ப்ரெஷருக்கு அப்புறம் கால் லாக் இருக்குது. ப்ளூடூத் கேமரா இருக்குது. ப்ளூடூத் கேமரா பொறுத்த வரைக்கும் ஆண்ட்ராய்டு ஐஓஎஸ் ரெண்டுமே இதில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஃபோனில் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஃபோனில் நீங்கள் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் வச்சுட்டு நீங்கள் நின்று உங்கள் ஃபேமிலியோட, உங்கள் ஒய்ஃபோட, உங்கள் பசங்களோட நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும்னா யாருமே இல்லை, நீங்கள் மட்டும் 2-3 பேர் தான் இருக்கும், கேமரா போய் ஆள் இல்லைன்னா நீங்கள் ஃபோன் அங்கே வச்சுட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபோனை கனெக்ட் பண்ணி இதை பண்ணிங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ப்ளூடூத் கனெக்ட் ஆகும். காலண்டர் இருக்குது, வெதர் இருக்குது. வெதர் இன்றைக்கி என்ன வெதர் இருக்குன்னு நீங்கள் ஃபோனில் இது பார்த்தீங்கன்னா இதே பண்ணி நீங்கள் ஃபோன்லேருந்து கேப்சர் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு. வெதர் ஹார்ட் ரேட் இருக்குது. ஹார்ட் ரேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொன்னால அதே மாதிரி ஹார்ட் ரேட் பொறுத்த வரைக்கும் நம்ம அக்யூரேட்டாக காட்டாது. ஸோ ஓரளவு கணிச்சிக்கலாம். வாய்ஸ் மெமரி பொறுத்த வரைக்கும் இதில் நீங்கள் ஏதாச்சும் உங்கள் வாய்ஸ் நீங்கள் வந்து சேவ் நீங்கள் மற்றவங்க எப்படி பேச போகிறோம் இப்படி பேச கரெக்டாக இருக்குமான்னு சொல்லி நீங்கள் இந்த வாய்ஸ் போட்டு நீங்கள் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி இது ரெக்கார்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் இது இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. வால்யூம் கண்ட்ரோல் பொறுத்த வரைக்கும் ரிங்டோனு, நோட்டிஃபிகேஷனு, மீடியா இதெல்லாம் உங்கள் ரிங்டோன் எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். கால்குலேட்டர் இருக்குது. ஸோ இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. இன்னும் ஆப்ஷன் நிறைய இருக்குது, சொல்லிட்டே போகலாம். ஸோ நம்ம வந்து இது வீடியோ பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக தான் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஸோ இதில் உள்ளதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்களா இந்த வாட்ச் என்னென்ன இருக்குது, K16 K17 அட்வான்ஸ் என்ன இருக்குன்னா இந்த இது காமிச்சிட்டா இது வரை உங்களுக்கு அட்வான்ஸில் நல்லா இருக்குது. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியாக இருக்குது. நல்ல டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அலுமினியம் கோட்ஸ் கொடுத்துட்டு மெனு அழகாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஸோ இது எப்படி ஃபோனில் கனெக்ட் பண்ணுறது, எந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறது, எப்படிலாம் அவங்க செட் பண்ணுறது சொல்லி அடுத்து நம்ம செக் பண்ணல போகலாம். அதுக்குள்ளே வாங்க போகலாம். ஒரு WWF ஆப் டவுன்லோட் பண்ணியாச்சு. டவுன்லோட் பண்ணி உள்ளே போனால் WWF காட்டும். ஸோ இதை கேன்சல் கொடுங்க. கேன்சல் கொடுத்த அப்புறம் கனெக்ட் எக்யூப்மெண்ட் காட்டு. அங்கே போய் கொடுத்தீங்கன்னா சர்ச் அகைன் காட்டும். சர்ச் அகைன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ச் என்னென்ன வாட்ச் இருக்குன்னு காட்டும். ஸோ நம்ம வாட்ச் என்ன வாட்ச் சீரியஸ் 7 நம்ம அபோர்டில் பார்த்தோம். ஸோ சீரியஸ் 7 போயிட்டு ஒரு தட்டுங்க. கனெக்டிங் காட்டும். கனெக்டிங் காட்டினா ஒரு ஃபியூ செகண்ட் தான். ஸோ கனெக்டிங் ஆகுது கொஞ்சம் ஃபியூ செகண்ட் இருக்கும். அவ்வளோதான். கனெக்ட் ஆச்சு. WWF கனெக்டிங் காட்டிச்சு உங்களுக்கு. ஸோ சிம்பிளாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஸோ இதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா நம்ம கீழே போயிட்டு ஸோ இந்த லாங் பஸ் இருக்குல்ல ப்ளூடூத்தை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா இங்கே போயிட்டு நம்ம பாருங்கள் ஒன்றும் ஜஸ்ட் இல்லை, நார்மலாக போயிட்டு நீங்கள் ப்ளூடூத் இதில் காட்டுங்க. ப்ளூடூத் இருக்கா இல்லை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் சர்ச் டிவைஸ் இருக்குது. ஸோ சர்ச் டிவைஸில் நீங்கள் போயிட்டீங்கன்னா சனா ஷாப்பிங் இருக்குது. நீங்கள் அதை போய் கிளிக் பண்ணுங்கள். தானே பேரிங் காட்டும் உங்களுக்கு. ஸோ பேரிங் காட்டினா ஒன்றா வரும் உங்களுக்கு. பேரிங் காட்டுதா? ஸோ இது பேரை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு இருக்கும். ஸோ கனெக்டிங் பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ஃபியூ செகண்ட் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ நம்ம இந்த வாட்சை பொறுத்தவரைக்கும் ப்ரீமியம் குவாலிட்டி எப்பவுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கும். ஸோ சனா ஷாப்பிங் அவ்வளோதான் கொடுத்து என்ன கேட்குது உங்களுக்கு. சீரியஸ் 7 ரிக்வஸ்ட் அக்சஸ் கண்டினியூ அண்ட் கால் ஓகே கொடுத்து அவ்வளோதான். அத்தாரிஸ் கொடுத்த மாதிரி முடிஞ்சிச்சு. ஸோ நம்ம அந்த கரண்ட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் கரண்ட் ஆயிரும். ஸோ இதில் நம்ம வந்து கால் பேசிக்கலாம். பேசணும் நம்ம எப்படி கால் பேசணும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ காலிங் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் 73 ஸோ கனெக்ட் கொடுக்கலாம். கனெக்ட் பண்ணி காலிங் சவுண்டும் உங்களுக்கு வேணும்னா தனியாக வச்சுக்கலாம். ஸோ கால் பேசிக்கலாம். கம்மியாக வச்சுக்கலாம், அதிகம் வச்சுக்கலாம், ப்ளஸ் வச்சுக்கலாம். ஓகே பேசிக்கலாம். ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் தம்பி, நல்லா இருக்கியா? பாய் பேசுகிறேன்.
நல்லா இருக்கியா? நோம்பு போயிட்டு இருக்கா? ஓகே ஓகே, வெயில் அதிகம் சுற்றாதப்பா, சரியா? சேஃபாக இருங்க வீட்டில். ஓகேப்பா, சரிட்டாப்போ. அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கேண்டிங் பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் ப்ரீமியம் குவாலிட்டினால கொஞ்சம் டபுள் பட்டா பிரியும். இருந்தாலும் ஈஸி, கேண்டிங் பொறுத்த வரைக்கும் ஈஸியான ஸ்டெப் தான் உங்களுக்கு. ஸோ கேண்டிங் காமிச்சாச்சு, எப்படி ஆப் டவுன்லோட் பண்ணியாச்சு. அடுத்து எப்படி உங்கள் ஓன் வால்பேப்பர் எப்படி இருக்குன்னு காட்டலாம். ஓன் வால்பேப்பர் பார்க்க இன்னும் லென்த் இழுத்துட்டு இருக்கும். ஓன் வால்பேப்பர் ஈஸி தான். அந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா கஸ்டம் வால்பேப்பர் காட்டும். அந்த வால்பேப்பர் நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் வால்பேப்பர் வைக்கலாம். அது இல்லாமல் 27 வால்பேப்பர் நான் ஃபோனில் வாட்சில் காமிச்சேன். அந்த வாட்ச் இல்லாமல் உங்களுக்கு 100-150 வால்பேப்பர் தனியாக இருக்கும். அதெல்லாம் பேப்பர் வால்பேப்பர் தனியாக இருக்குது. அது நீ பே பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்டாக ஆப் டவுட் நிறைய ஆப் வால்பேப்பர் நிறைய இருக்குது இதில். ஸோ நிறைய பேர் வந்து எங்கள் ஃபேமிலியை ஃபோட்டோ வைக்கணும், எங்கள் பிடிச்ச ஃபோட்டோ வைக்கணும்னு நினச்சா நீங்கள் தாராளமாக வைக்கலாம். ஸோ காய்ஸ், இந்த ஆட்சி பொறுத்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இது விலை மார்க்கெட் விலையும் இது நம்ம வந்து நிறைய குறைய ஏறும். தான் இந்த உங்களுக்கு விலை வேணும்னா இது ஒரு ரேட் என்ன வேணும்னா நம்ம இங்கே வாட்ஸ்அப் நம்ம கொடுத்துட்டு வைக்கல, அந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் மறக்காமல் கேளுங்க. ஸோ இது ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. ரம்ஜான் ஸ்பெஷலாக இது ஆஃபர் போட்டுருக்கோம். அது ஆஃபர் என்ன செய்யணும்னா, இதுக்கு வரைக்கும் முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுலேருந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு ஒரு ஸ்கீன் அனுப்பிச்சு விடுங்க. நான் பாய் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்குது, தனியாக ஆஃபர் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்னு சொன்னாலும் ஆஃபர் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஸோ இருந்தாலும் ரேட்டு போது வாட்ஸ்அப்பில் கேட்டால் மட்டும் சொல்லணும். இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி ரேட்டு. ரேட்டு ஏறுனாலும் அவங்க ரேட்டு சொல்லுவாங்கன்னா, ஏன்னா இப்போ நான் ரேட்டு சொல்லுவேன், இன்னும் ஒரு 3 மாதம் கழிச்சு ஒரு ரேட்டு மாறும். ஸோ அப்போ புதுசாக பார்க்குறவங்க வந்து என்னப்பா இவ்வளோ ரேட்டு சொல்லுவாங்க. ஸோ ரேட்டு பார்த்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளு, நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ நம்ம கடையில் எக்ஸாக்ட் லொக்கேஷன் கீழே கொடுத்துருக்க லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக வந்துக்கலாம். நம்ம கடையில் பொறுத்த வரைக்கும் இது ஃபுல் பேமெண்ட் பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்கலாம். சிஓடி நம்மகிட்ட இருக்குது, எப்பவுமே நமக்கு சொல்கிறது தான். சிஓடி இருக்குது, ஷிப்பிங் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ மறக்காமல் காய்ஸ் இதை பர்ச்சேஸ் பண்ணுங்க. ரம்ஜான் நீங்கள் சூப்பராக செல் பண்ணலாம். ரம்ஜான் இல்லாமல் கோடை மாதத்தில் நிறைய வருது, பசங்களாம் வெளியே போய் நிறைய கல்யாணம் இருக்குது. ஸோ கல்யாணத்துக்கு நல்லா கிஃப்டாக கொடுக்கலாம், மாப்பிள்ளைங்க அழகாக போடலாம். உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி நல்லா இருக்குது உங்களுக்கு. ஸோ காய்ஸ், இந்த வாட்ச் இல்லாமல் அடுத்தது நிறைய வாட்சஸ் இருக்குது. ஸோ அடுத்த வாட்சோட அன்பாக்ஸ் வீடியோ அவன் சந்திக்க வரை என்றும் விடுபடுவது நான் உங்கள் ஃபாசில்.